ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஃபின்ச்சஸ் காலனி ப்ரீடிங் கேஜ் செட்டப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுதான் நம்மளோட ஃபின்ச்சஸ் காலனி ப்ரீடிங் கேஜ் செட்டப். இந்த செட்டப் பார்த்திங்கன்னா 7 அடி அகலம், 7 அடி நீளம், 7 அடி உயரம் அந்த மாதிரி இருக்கும். ஒரு ரூம் செட்டப் மாதிரி இருக்கும். இதில் மொத்தம் 10 பேர் ஃபின்ச்சஸ் இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த செட்டப்பை ரிமூவ் பண்ணியாச்சு நம்ம. ஏன்னா இந்த காலனி ப்ரீடிங் வந்து நமக்கு சுத்தமாக ரிசல்ட்டே தரல, அதனால தான் ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ இந்த வீடியோவில் நான் வந்து என்னென்ன காலனி ப்ரீடிங்கில் வந்து செய்யக்கூடாது அப்படி தான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இது ஃபுல்லாக ஹாஸ்பிட்டா ஷீட் அடித்தோம். ஹாஸ்பிட்டா ஷீட் அடித்து நாங்கள் தான் செஞ்சோம். அது ஃபின்ச்சஸ் பார்த்திங்கன்னா ஹீட்டு ஹாஸ்பிட்டா ஷீட்டில் ரொம்ப இறங்கும். அதுவும் ஒரு ட்ராபேக் தான், சரியாக ப்ரீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு. ரெண்டாவது வந்து நெஸ்டிங் மெட்டீரியல், அது வந்து பெரிய சண்டை வரும் அதுக்கு. ஏன்னா ஒன்று வந்து மேட்டாகி நெஸ்டிங் எடுத்துகிட்டு கட்டியிருக்கும், இன்னொன்று வந்து சேராத சிலது இருக்கும், இல்லை மேட்டாகி சிலது அதுவும் நெஸ்டிங் மெட்டீரியலுக்காக அலையும். அது என்ன பண்ணும், இது கட்டினதை எடுத்துகிட்டு வந்து அது இதில் வச்சுக்கும். அந்த மாதிரி 2-3 ப்ராப்ளம் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா பள்ளி அந்த மாதிரி கேப் சின்ன சின்னதாக மேலே அதை சரியாக கவனிக்கலை. அது வழியாக பள்ளி வேறு அடிக்கடி வந்துட்டு போனனாலையும் சரியாக ப்ரீட் ஆகலை. ஸோ வேறு வந்து பார்த்திங்கன்னா நெஸ்ட்டெல்லாம் வந்து அதிகமாக தான் கட்டி விட்ருந்தோம். 10 பேருக்கு பார்த்திங்கன்னா மொத்தம் 20 பானை கட்டியிருந்தோம். ஆனாலுமே நமக்கு சரியாக ரிசல்ட்டு தரல. ஸோ அதான் நிறைய பேருக்கு ரிசல்ட் தருதுன்னு சொல்கிறாங்க. நமக்கு செட் ஆகலை காலனி ப்ரீடிங்கு. ஆமாம். வேறு என்னென்ன ட்ராபேக்னு பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு இது பேர் ஆகி மேட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா பேர் செட் ஆகாமல் சிலது இருக்கும். அது என்ன பண்ணுன்னா, அதை மேட் பண்ணுறப்ப வந்து கலாட்டா பண்ணிவிட்டு அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். அதனாலையுமே வந்து காலனி ப்ரீடிங்கில் வந்து அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான். ஸோ இதனால தான் அந்த செட்டப்பை நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.